டைல்ஸ் மேலே ஒரு டைல்ஸ் வந்துருக்கு. சூரிய தூங்குறான். வீடு ஃபுல்லாக தண்ணி தெரியுங்களா? வீட்டோட தண்ணி வந்துடுச்சு. காற்று பயங்கரமாக அடிக்குது. வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. இங்கே பாருங்க, எங்கள் அப்பா அப்படியா ஏற்கனவே அவருக்கு பிரச்சனை கிடையாது. இன்னும் இடத்துல ஒன்று போவார். ஸோ தண்ணியோட தண்ணி போனால் பிரச்சனை இல்லை. தம்பி நல்லா தூங்குறான். நைட்டு ஒரு 12 மணிக்கு தூங்க. கரண்ட்டு வர இல்லை. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. வீடியோ போஸ்ட் பண்ண கூட போகல. மணி எவ்வளோ ஆகுன்னா மணி 6 ஆகுது. எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள். வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி. எல்லார் வீட்லேயும் தண்ணி போயிட்டுருக்கு. ரோடு ஃபுல்லாக தண்ணி. கரண்ட் வேறு போயிட்டு வருது. ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. காற்று ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இன்னும் புயல் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். கரண்ட்டு இப்போ தான் வந்துச்சு. இங்கே பாருங்கள். ஆக்சுவலாக காலைல கோயில் வரும் இல்லையா, அந்த கோயிலோட பாருங்கள் ஃபுல்லாக தண்ணி. கண்ணு கட்டியது வரைக்கும் நடந்து வரேன் நான் ஓட்ட பிடிச்சின்னு. ஏன்னா என்னால் அங்கே பைக் எடுத்தோம்னா பைக் ஆஃப் ஆகிடும். அவ்வளோ தளவு தண்ணி. இந்த ஸ்ட்ரீட் பாருங்கள், டீ கடைக்கார இருப்பார் இல்லையா, ஃபுல்லாக தண்ணி. ஸோ இந்த பக்கம் பைக் எடுத்துன்னு போனால் கண்டிப்பாக பைக் ஆஃப் ஆகிடும். கார்லாம் மேட்டில் நிறுத்திருக்காங்க சைட்டில். சரியான தண்ணி. மரம்லாம் எப்படி காற்றுல ஆடுது பாருங்கள். இன்னும் புயல் கரையை கடக்கலைன்னு சொல்கிறாங்க. மாமல்லபுரம் கரையை கடக்கும் எப்போன்னு தெரியல. வீட்டில் தம்பி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. டிஸ்டர்ப் பண்ணல. பால் வாங்க முடியல. அந்த காரணம் எப்படி ஆடுது பாருங்கள். ஃபுல்லாக தண்ணி தெரியுதுங்களா உங்களுக்கு? அந்த லாஸ்ட்டில் போக முடியாது. அந்த ஒரு குப்பை தொட்டி இருக்கு இல்லையா, அங்கே தான் பால் கடை இருக்குது. பயங்கர தண்ணி அங்கே பாருங்க. என் கால் வந்து இது கீழே போனால் உள்ளே போயிடும். அந்த அளவுக்கு இது. இந்த வண்டி எடுத்து இவ்வளோ தான் என்னால் வர முடியுது. அது உள்ளே போச்சுன்னா சக்கரெலாம் காணப்போய் வண்டி ஆஃப் ஆகிடும். நம்ம ஸ்ட்ரீட்டை கொஞ்சம் பாருங்கள். இந்த லாஸ்ட் வரைக்கும் தண்ணி. இன்னும் மழை பெய்யும் சொல்லிக்கிறாங்க. வணக்கம் மாஸ்டர். என்ன மாஸ்டர் எப்படி ஆகிடுச்சு? இன்னும் கொஞ்சம் விட்டா உங்கள் கடையில் தண்ணி வந்துடும் போல இருக்கேன். வீட்டில் தண்ணி வந்துடுச்சு. அப்பா கட்டில் மேலே, தம்பி கட்டில் மேலே. தம்பி எப்படி இருக்காப்ல? நல்லா தான் இருக்கேன். கட்டில் படுக்க வச்சுட்டு வந்திருக்கேன். அவ்வளோ மாஸ்டர். ஒரு டீ, இஞ்சி டீ. ஓகே. தண்ணி கட்டி இது வரைக்கும்னா கேமரா மழையில் எடுத்துன்னு போனால் இதாகிடும் பாருங்க. வண்டி ஆஃப் பண்ணல. ஆஃப் ஆச்சுன்னா அப்புறம் ஸ்டார்ட் ஆகாது. அதுக்கோசம் ஆன்லேயே விட்டேன். தேங்க்யூ மாஸ்டர். சரியான மழை, சரியான வெள்ளம், அது ஒரு இஞ்சி டீ. இதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. நினச்சாலாம் கிடச்சிடாது. கிடைக்கிறப்ப அனுபவிக்க வேண்டியது. என்ன பண்ணுறது? துன்பம் ஒரு வேலையில் சரிங்க. அந்த வீடு ஃபுல்லாக தண்ணி, ஒரு ஃபுல்லாக தண்ணி. கொஞ்சம் வண்டி ஆஃப் ஆகிடுச்சா? நல்லா அடிக்குது சார். இல்லை, கால் வந்து சரியான காற்று. இங்கே பாருங்க, சரியான காற்று ஆரம்பிச்சிருச்சு. ஆமாம். இன்னும் ஒரு கண்ணு போயிட்டு வருது. அவ்வளோதான். மக்கள் எல்லாம் பாவம் சார். உண்மைதான் மாஸ்டர். கொரோனா வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் மீண்டு வந்தாங்க. இப்போ திருப்பி மழை வந்து புயல் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மைதான், உண்மை. அங்கேருந்து இங்கே வந்துட்டேன். தம்பி நல்லா தூங்குறான். எழுப்பில். ஆக்சுவலாக உண்மையை சொல்ல போனால் டீ காஃபி தரக்கூடாது. தந்துட்டான்னா கக்கூஸ் வந்துச்சுன்னா அவன் கீழே படம் தான் போவான். ஸோ கஷ்டம். அப்படியே படுறான். நல்லா தூங்கிட்டு இருக்கான். எழுப்ப முடியல. சரி, தூங்கணும், எழுப்பக்கூடாது இல்லையா? தண்ணி வந்து அவனுக்கு தெரியாது. தம்பிக்கு இன்னும் தெரியாது. பாத்ரூம் ஃபுல்லாக இருக்கு மட்டும் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். இந்த ரோடு பாருங்கள். அங்கெல்லாம் போனால் சரியான தண்ணி. இந்த ரோடு போக அவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க. என்ன பண்ணுறது தான்? வேலைச்சேரி கிடையாது, வெள்ளச்சேரி. காற்று பயங்கரமாக அடிக்குது. இங்கே பாருங்கள் காற்று எப்படி அடிக்குது. எங்கள் வீட்டு மொட்டை மாடி. இங்கே பாருங்கள். அங்கே பாருங்கள் ஆட்டோலாம் தண்ணி நிற்கிது பாருங்கள். ஃபுல்லாக தண்ணி. இன்னும் மழை பயங்கரமாக இருக்குது. கேமரா நனைஞ்சிரும் போல இருக்குது. நல்லா தூங்குறான். சூரியக்கண்ணா, சூரிய, குட் மார்னிங். அயர்லு காஃபே கோச்சுக்கோ வாங்க. அது கண்ணை மூடின்னு சொல்கிறேன். நைட்டெல்லாம் தூங்கலை. அவ்வளோ மழை. இங்கே பாருங்கள், பாத்ரூம் ரொம்ப தண்ணி ஃபுல்லாக வெளியே வந்துடுச்சு. தெரியுதுங்களா? ஃபுல்லாகிடுச்சு. ஃபுல்லாகிட்டு தண்ணி வந்துடுச்சு. வீல் சேரில் உட்கார வச்சு கட்டில் ஏற்றியாச்சு. உட்காரத்துக்கு பயப்படுறான். கட்டில் படுக்கிறதுக்கு பயப்படுறான். சூரிய உட்காரியா கொஞ்ச நேரம்? இது ஒன்றுக்கு எடுத்துடுறேன். ரொம்ப நாஸ்தி ஆகிடுச்சு வீடு. இதுதான் இந்த ஏரியா.
சூரி பயப்படாம பாருங்க. என்ன டல்லாக இருக்க? காப்பி தட்டா? எங்கள் அப்பா எந்திரிச்சு உட்காந்துட்டு இருக்காரு. ஏற்கனவே அவருக்கு கீழெல்லாம் தண்ணியோட தண்ணி போடும். விடுங்க, கொஞ்சம் தெம்பாயிட்டார். காப்பி கொடுத்துடலாம். இது போத்தி விட்டேன். உதறான். காப்பி தட்டா சூடா? வணக்கம் பாலு சார். வணக்கம் சார். வணக்கம் சார். எப்படி இருக்கும் வீட்டாண்ட தண்ணியெல்லாம்? சமத்தியான தண்ணி. இவன் பாரு எப்படி பயப்படுறான். உதறது பாரு வாய் எப்படி உதறது. சரி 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 நேரம் உட்கார், பயப்படாத. கட்டெல்லாம் விழாது. பொன்னாடை பூத்தி இருக்கேன் இப்போ தான் அவனுக்கு குளிர் எடுத்துக்கிட்டு. ஆமாம், பொன்னாடை. காப்பி தட்டேன். தைரியமாக உட்காருண்ணா. இப்போ தான் பாய் எடுத்தேன் நான். ஏன்னா பாய் இந்த அவனால் உட்கார முடியாது. வழிக்கணும் வருவான்ட்டு. தைரியமாக நேரம் உட்கார் விட மாட்டேன். என்னாச்சு? ஆப்பமா? Good morning. காப்பி குடிச்சேங்க. Kape kojika vaga. Kape kojika vaga. காலைல உதறான். இப்போ தான் கொஞ்சம் மாத்திரை ஒன்று கொடுத்தேன். பயங்கரமாக குளிர். இல்லை, கிளைமேட் ரொம்ப மோசமாக இருக்குது. ஜெல்லுன்னு இருக்குல்ல கிளைமேட்டு. வெளியே ஃபுல்லாக தண்ணி, எங்கள் வீடு ஃபுல்லாக தண்ணி. என்ன பண்ணுறது சொல்லுங்கள். இவனை வச்சு இது காப்பி தட்டேன். காப்பி குடிச்சேன்னு கேள்வி இவங்களே. Kape kojika. இப்போ பரவாயில்லையா? அதாவது கிளைமேட் அந்த மாதிரி ஜில்லுன்னு இருக்குது. தண்ணி குடிச்சியா? சுடு தண்ணி கொஞ்சம் கொடுத்தாச்சு. காப்பி மட்டும் கொடுத்துட்டு வந்த ஒரு நிமிஷம். நைட்டு கரண்ட் இல்லை, ஒன்றுமே இல்லை. அதனால் வீடியோ போட முடியலப்பா. நிறைய பேர் வெயிட் பண்ணியிருப்பீங்க வீடியோ வரும்ன்ட்டு. சாரி. எங்கள் வீடியோ பயங்கரமாக இருக்குங்க. நான் ரொம்ப நாஸ்தியாக இருக்கேன். எங்கள் அப்பா பாருங்க இப்படி உட்காந்துருக்காரு. கீழே ஃபுல்லாக தண்ணி காலிக்கு உட்காந்துருக்கு. இன்னும் மழை இருக்கான். புயல் போச்சா இல்லை எனக்கு தெரியல. சரி, காப்பி கொடுத்துருவாங்க. நீர் காப்பி தரேன். பரவாயில்ல வச்சு என்ன 2 நாள் முன்னாடி ரொம்ப மோசமாக இருந்தார். காஃபி சூடாக இருக்குது. சாப்பிடுங்க. சூடாக இருக்குது சாப்பிடுங்க. இதட்ட இந்த சூடாக குடி, அப்போ தான் குளிராது. தண்ணி குடி என்கிட்ட. இந்த Kape kojika vaga. நீ குடி முதல்ல. அவனை குடிச்சிருப்பாங்க. இந்த ஒரு கஷ்டத்துலையும் இந்த ஒரு சுகத்துலையும் காப்பி கொடிங்க வாங்க. சூடாக இருக்கேன். சூடாக சாப்பிட்டா குளிராதான். இன்றைக்கி அநேகமாக மழை நின்றுச்சுன்னா தண்ணியெல்லாம் போட்டு கீழே இறக்கி வச்சிருக்கேன். கட்டு மேலே உட்கார தான் கொஞ்சம் பயப்படுவான். நிலைமையை சொல்ல முடியாது. அவங்கள சொல்லு. என்னைய சொல்கிறேன். எங்களை சொல்லு. என்ன போய் பாத்ரூம் போய் உங்களை பார்க்க சொல்கிறாங்க. பாருங்கள் ஃபுல்லாக தண்ணி. ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் வீட்டான நீ வீடியோ எடுத்தியா? வீடியோ எடுத்து காமிச்சு போட்டுரு. நிறைய பேர் கேட்குறாங்க. சரியான தண்ணி எங்கள் வீட்டாண்ட. எப்படி வந்த நீ இந்த இதுலேயும்? வண்டியே இவ்வளோ தூரம் தண்ணி, இடுப்பு அளவுக்கு தண்ணி போயிருக்கு. சென்னை வேறு லெவல். அவ்வளோதான். குடி பால். மறுபடியும் தண்ணி உள்ளே வர போகுது பால். தண்ணி மறுபடியும் உள்ளே வரும். எத்தனை நாள் தள்ளி விட்டாலும். கொஞ்சம் தள்ளி விட்டா காயும் ஏரியா காஞ்சிருந்தா ஃபேன் போடுவேன். குளிராது இல்லை. போதும் பாலே போதும். நான் தள்ளி விட்றேன். விடு பாலே. கை கழுவி காஞ்சிச்சுன்னா கொஞ்சம் நல்லா போயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. மறுபடியும் மழை இருக்குன்னு சொல்கிறாங்களே. அது வந்து என்ன இருக்கும் வீட்டுக்கு வண்டியில் வந்து உட்காருப்பலாம். அவங்க நடக்கிறான் தான் பாலே. நான் பின்னாடி உட்காந்துறேன். இவன் நடக்கிறதா தான் நீ எவ்வளோ வேலை செய்வான். சூரிய நடந்தால் எனக்கு வேலை செய்ய மாட்டேன். எல்லா வேலையும் நீ தானே செய்வேன். அப்பா வேலை, வீட்டு வேலை. பாபுக்கு பாதி வேலை கம்மியாயிடும் இல்லை. நடக்கிறியா சீக்கிரம்? சாமி வேண்டிக்கோ. எனக்கு கால் சரியாகணும் சாமி. எல்லாம் வேண்டிப்பாங்க உனக்கோசரம். பாவம் டெய்லி கேட்குறான் கால் ஒன்றுன்ட்டு. என்ன சின்ன ரேடியோவா? பாட்டு. ஓகே. 2 ரேடியோ எல்லாம் இருக்குது.
அவங்ககிட்டே கொடுத்துருங்க. இங்கே ஒரு ரேடியோ. சரி சரி ஓகே. சரி எடுத்து வச்சிடலாம். சரி நான் அப்போ அந்த வீடியோ எப்படின்னு பார்த்துட்டு வரட்டா சூரிய? ஆ என்ன இங்கே பாரு போயிட்டு வந்துட்டேன் நான். தைரியமாக இரு. பாலா அங்கே போயிட்டு வந்துடுறேன். சரி சார், ஓகே சார். பாருங்க எங்கள் ரோட்டில் தண்ணி இப்போ கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கு. கார் பாருங்க. ஃபுல்லாக தண்ணிங்க. எப்பா இன்னும் மழை இருக்குன்றாங்க. மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு மறுபடியும். செம்ம காற்று அடிக்குது பாருங்க. பாருங்க இதுக்கு மேலே ஓட்டினா நீங்கள் என்னை திட்டுவீங்க. நான் மொல்லமாக தான் ஓட்டுறேன். கீழே வந்தாலும் ஃப்ரண்ட் வீல் சின்ன பள்ளத்தில் போனோட கீழே வந்துடுவேன். போதும் வேண்டாம்.